நாகேஷ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மேட்ச் விளாட வந்திருக்கோம் டர்ஃபில். எல்லாம் வந்தாங்க, இன்னும் 4-5 பேர் வர வேண்டியதாக இருக்குது. 9 மணி மேட்ச்சுக்கு இன்னும் வரலைங்க. இப்போ எல்லாம் வந்து கவர் பண்ணுறாங்க. டீம் வரலாம் போல அதான் வாங்க. நீ எல்லாத்தையும் ஏற்றா நான் ஒருத்தரம் எடுத்தேன். பரிதாப நிலையில் இருக்கு. 69 ரன் அடிக்கணும். 3 ஓவருக்கு 30 லட்சத்து இவனா வரும் சக்கரவர்த்தியா ஒரு விக்கெட் 2 விக்கெட் எடுத்து ரொம்ப பார்க்கறாங்க. ஜெயிப்போம் நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம். இல்லைன்னா அடுத்த மேட்ச் பார்த்துக்கலாம்.